ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம இதுவரைக்கும் வீடியோல ஒரு நார்மலான ப்ளவுஸ் எப்படி ஷோல்டர் கால்குலேட் பண்றது, எப்படி செஸ்ட் ரவுண்ட் கால்குலேட் பண்றது, ஆர்ம் ஹோல் எப்படி இறக்குறது எல்லாமே நம்ம டீட்டெயில்டா பார்த்தோம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, ஒரு போட் நெக் ப்ளவுஸ் தான் பார்க்க போறோம். இப்போ இந்த போட் நெக் ப்ளவுஸ்ல அவங்க அளவு குடுத்துருக்கிறது ஒரு நார்மலான ஒரு அளவு ப்ளவுஸ் குடுத்துருக்காங்க. நம்ம இதுல இருக்கிற ஷோல்டரோட அளவு நம்மளுக்கு போட் நெக்குக்கு செட் ஆகாது. ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோஸ்ல நான் சொல்லியிருக்கேன். போட் நெக் வைக்கிறதுனா நம்மளுக்கு ஃபுல் ஷோல்டரோட அளவு நம்மளுக்கு தேவைப்படும். ஓகேங்களா? இப்ப இவங்க நார்மலா ப்ளவுஸ் குடுத்துருக்கறனால, அவங்களுக்கு பாடியில நான் ஷோல்டரோட அளவு எடுத்துட்டேன். அவங்க ஷோல்டரோட அளவு 15 1/2 இன்ச்சு. ஓகேங்களா? இப்ப இதை வச்சு நான் ஃப்ரண்ட்ல பிரின்சஸ் கட்டோ அந்த மாரி எதுவுமே இல்ல. ஃப்ரண்ட்ல நார்மலான ஒரு கட்டிங் போட சொல்லியிருக்காங்க. நெக் மட்டும் போட் நெக் வைக்க சொல்லியிருக்காங்க. இப்ப இத எப்படி கட் பண்ணலாங்கிறத நம்ம பார்க்கலாம். எப்பயும் போல கீழ இந்த ஏத்தி தாத்தி இருக்கிறதெல்லாம் கட் பண்றதுக்கு ஒரு லைன் மார்க் பண்ணிட்டு, மடிச்சடிக்கிறதுக்கு 1 1/2 இன்ச்ல ஒரு லைன் மார்க் பண்ணிக்கங்க. அடுத்தது இவங்களோட ஃபுல் லென்த். உங்களோட ஃபுல் லென்த் மெஷர் பண்ணும்போது, இந்த ஷோல்டரோட ஸ்டிச்சிங்ல இருந்து கீழ இந்த டாட் புடிச்சிருக்கோம் இல்லையா? அந்த இடத்துல இழுத்து புடிச்சு நல்லா பார்த்தீங்கன்னா, 14 இன்ச் உங்களுது இருக்குது. 14 இன்ச் ஃபுல் லென்த். இப்ப அந்த 14ல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஷோல்டர் ஜாயின் பண்றதுக்காக ஒரு 1/2 இன்ச். இப்ப அதே மாரி இந்த பக்கம் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். 14 மேல ஷோல்டர் ஜாயின் பண்றதுக்கு ஒரு 1/2 இன்ச். ஓகேங்களா? இப்ப இதுக்கு ஒரு லைன் மார்க் பண்ணிக்கலாம் நம்ம. இதுக்கு நம்ம லைன் மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஷோல்டரோட கால்குலேஷன் எப்படி எடுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நம்ம செஸ்ட் அளவோ அதெல்லாம் எதுவும் தேவையில்ல. நம்ம ஃபுல் ஷோல்டரோட அளவு எடுத்திருக்கோம் இல்லையா? 15 1/2 இன்ச். அதுல பாதி 7 1/4 7 1/4 இங்க மார்க் பண்ணிக்கலாம். 7 1/4 தான் நான் மார்க் பண்றேன். ஷோல்டரோட அளவு என்ன எடுக்கிறோமோ சேம் அதே அளவு 7 1/4 நான் கீழ எடுத்திருக்கேன். எடுத்துட்டு இதுக்கு ஒரு லைன் மார்க் பண்ணிக்கங்க. இங்க ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். அடுத்தது இவங்களோட ஷோல்டர்ல அந்த சின்ன ஷோல்டர் எவ்வளவு எடுக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த 7 1/4 மார்க் பண்ண இடத்துல இருந்து 2 1/4 இன்ச் உள்ள. நம்மளுக்கு 2 1/4 இன்ச் தான் நம்ம ஷோல்டருக்கு எடுத்திருக்கோம். அப்ப நம்ம அடிச்சு திருப்பி ஃபினிஷிங் பண்ணும்போது நம்மளுக்கு 2 இன்ச்ல அந்த ஷோல்டரோட அளவு கிடைக்கும். பேலன்ஸ் இருக்கிற 5 இன்ச்சுமே நம்மளுக்கு நெக்கோட அகலம். போட் நெக்னாலே நெக் அகலமா தான் இருக்கும். அடுத்தது இவங்களோட டெப்த் நெக்கோட டெப்த் எவ்வளவு இறக்குறேன்னு பார்த்தீங்கன்னா 3 1/2 இன்ச் தான் இறக்குறேன் நானு. 3 1/2 இன்ச்சுங்கிறது நார்மலான ஒரு அளவு. இல்ல இன்னும் கொஞ்சம் டெப்த்தா கேட்கறாங்கன்னா ஒரு 1/2 இன்ச் இறக்கிக்கோங்க. இல்ல நல்லா கழுத்து மேல ஒட்டுன மாரி எனக்கு வேணும்னு கேட்டாங்கன்னா ஒரு 1/2 இன்ச் மேல ஏத்திக்கங்க. ஆனா 3 1/2 இன்ச்சுங்கிறது நார்மலான ஒரு அளவு. ஓகேங்களா? இப்ப இது வச்சுட்டு நம்ம ஒரு ரவுண்ட் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ போட் நெக்னா யூ நெக், ரவுண்ட் நெக் இதுதான் மார்க் பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. உங்களுக்கு என்ன டிசைன் தோணுதோ நீங்க அதுல வரைஞ்சுக்கலாம், கட் பண்ணிக்கலாம். இப்ப இங்க நான் மார்க் பண்ணியாச்சு. இப்ப இந்த இடத்துல ஒரு 1 இன்ச் வச்சு நானு ஒரு கிராஸ் எடுத்துக்கிறேன். இதுக்கு 1 இன்ச்சா, 1/2 இன்ச்சா, 3/4 இன்ச்சா அதெல்லாம் கணக்கு கிடையாது. நீங்க 1 இன்ச் வச்சீங்கனாலே போதும். அடுத்தது இவங்க செஸ்டோட அளவு. இவங்க செஸ்டோட அளவு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸ்ல எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். 9 1/2 இன்ச் இருக்கு. எப்பயும் போல தான் 9 1/2 பிளஸ் ஒரு 3/4 10 1/4 இன்ச்ல நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது ஹிப்போட சுற்றளவு. இது எல்லாமே அதே தான். சேம் நம்ம மத்த ப்ளவுஸ்ல எப்படி அளவு எடுப்போமோ அதே அளவு தான். அந்த ஷோல்டரும் அந்த ஆர்ம் ஹோல் மட்டும் தான் நம்ம மாத்திருக்கோம். இப்ப இவங்க ஹிப்போட சுற்றளவு 28 1/2 இருக்கு. ஓகேங்களா? 28 1/2னா எவ்வளவு வரும்? 4ஆ பிரிச்சிருங்க. 28 1/2 4ஆ பிரிச்சிடலாம். 28 1/2 4ஆ பிரிக்கும்போது நம்மளுக்கு 7க்கு மேல ஒரு புள்ளி. சேம் அதே அளவு அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது டாட் பிடிக்கிறதுக்காக 1 இன்ச். இப்ப இத நம்ம லைன் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து எப்பயும் போல சைடுல ஸ்டிச் பண்றதுக்காக ஒரு 1 1/2 இன்ச் விட்டுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு நம்ம பேக் பார்ட் முடிச்சாச்சு. இப்ப இந்த ஆர்ம் ஹோல் வரையற இடத்துல நம்ம ஒரு சின்ன ஆல்டரேஷன் வேலை நம்ம பார்ப்போம்.
இங்க மேல இருந்து ஒரு 1/2 இன்ச்சோ 3/4 இன்ச்சோ வந்து நம்ம ஒரு கிராஸ் எடுக்கணும். அந்த ஷோல்டர்ல வந்து அந்த ஸ்லோப்பிங்ல இப்படி கிராஸ் எடுத்தோம்னா தான் நம்மளுக்கு இந்த ஆர்ம் ஹோல் வந்து சாரி ஷோல்டர் வந்து இறங்கி வராம லூஸ் இல்லாம நம்மளுக்கு நீட்டா இருக்கும். ஓகேங்களா? இப்ப வந்து இதுக்கு ஒரு ரவுண்ட் மார்க் பண்ணிக்கலாம் நம்ம. நீங்க ஆர்ம் ஹோல் இப்படி கீழ இறக்காம நீங்க எப்பவும் வைக்கிற மாரி ஆர்ம் ஹோல் வச்சீங்கன்னா, உங்களுக்கு ஆர்ம் ஹோல் ரொம்ப டைட்டா வந்துரும். 2வது கொஞ்சம் மட்டும் இறக்குனீங்கன்னா, செஸ்ட் வந்து டைட் ஆயிரும். இப்ப இங்கிருந்து அளந்து பாருங்க. நம்மளுக்கு இதுல எவ்வளவு வருதுன்னு பார்க்கலாம். 8 1/4 இன்ச் வருது. அப்ப இவங்களோட அளவு 8 1/4 இன்ச்சுங்கிறது ப்ளவுஸ்ல இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்ப இவங்களது 8 1/4 இன்ச் இதுல கரெக்ட்டா வருது. ஓகேங்களா? இப்ப நம்ம இவங்களுக்கு 1/2 இன்ச்சுக்கு மட்டும் தான் நாம அந்த ஷோல்டரோட ஸ்லோப்பிங் எடுத்திருக்கிறோம். எடுத்துட்டு பார்க்கும்போது நம்மளுக்கு 8 1/4 இன்ச் கரெக்ட்டா வருது. ஓகேங்களா? அப்ப இந்த 1/2 இன்ச்ல மார்க் பண்ண இடத்துல ஒரு லைன் மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைட்லயும் 1/2 இன்ச்ல ஒரு லைன் மார்க் பண்ணிக்கலாம். போட் நெக்க பொறுத்தவரைக்கும் இந்த ஷோல்டரோட ஸ்லோப்பிங் நம்ம எடுத்தே தான் ஆகணும். எடுக்காம நீங்க அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணீங்கன்னா, கண்டிப்பா ஷோல்டர் கிட்ட லூஸ் வரும் நம்மளுக்கு. ஒரு மாரி தூக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்ப பேக் பார்ட் இவ்வளோதான். இப்ப இன்னொரு டைம் நான் சொல்லிர்றேன். நம்ம எப்பயும் எடுக்கிற மாரி தான். கீழ 1 1/2 இன்ச்சுக்கு நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்கு விட்டுருக்கோம். ஃபுல் லென்த் எடுத்திருக்கோம். 1/2 இன்ச் ஷோல்டருக்கு விட்டுருக்கோம். இது எல்லாம் சேம் அதே தான். இதுல ஆல்ட்ரேஷன் பண்ணுனது என்னன்னா, அவங்களோட ஃபுல் ஷோல்டரோட அளவு. ஃபுல் ஷோல்டரோட அளவு வந்து 15 1/2 இன்ச். 15 2ஆ டிவைட் பண்ணா நம்மளுக்கு 7 1/4 வரும். அந்த 7 1/4 தான் நம்ம ஷோல்டரா வச்சிருக்கோம். சேம் அதே அளவுக்கு 7 1/4 தான் நம்ம ஆர்ம் ஹோல் டெப்த்தும் நம்ம எடுத்திருக்கோம். இப்ப எடுத்ததுக்கு அப்புறமா சின்ன ஷோல்டர் எவ்வளவு வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டிச்சிங்கோட சேர்த்து எல்லாமே சேர்த்து 2 1/4 இன்ச் நம்ம இந்த லாஸ்ட்ல இருந்து உள் பக்கமா 2 1/4 இன்ச்சுக்கு மார்க் பண்றோம். இப்ப இந்த 2 1/4 இன்ச் மார்க் பண்ணதுக்கு அப்புறம் பேலன்ஸ் எவ்வளவு இருக்கோ, அது வந்து அப்படியே நெக்குக்கு நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது நெக்கோட டெப்த். போட் நெக்க பொறுத்தவரைக்கும் 3 1/2 இன்ச்சுங்கிறது ஓகே தான் அது. 3 1/2 இன்ச்சுக்கு மேல அவங்க கேட்டாங்கன்னா மட்டும் நீங்க 1/2 இன்ச் இறக்கிக்கலாம். நார்மலான அளவு போட் நெக்குக்கு 3 1/2 இன்ச் நம்மளுக்கு போதுமானது. இப்ப அத வச்சாச்சு. அடுத்தது இந்த ஷோல்டர்ல வந்து ஒரு கிராஸ் எடுத்து தான் நம்ம இதுல ஸ்டிச் பண்ணணும். கட் பண்றதும் அப்படிதான் நம்ம பண்ணணும். அப்பதான் ஷோல்டர்ல வர லூஸ் நம்மளுக்கு வராம இருக்கும். ஓகேங்களா? இப்ப நம்ம வந்து இத கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப வந்து நம்ம பேக் பார்ட் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. சிசர் கட் குடுக்குற இடத்துல எல்லாமே கரெக்ட்டா சிசர் கட் குடுத்து அடையாளப்படுத்திக்கங்க. இப்ப வந்து இவங்க பேக் ஓப்பன் கேட்டிருக்காங்க. பேக் ஓப்பன்ங்கிறனால நம்ம இந்த இடத்துல தான் ஓப்பன் ஹூக் வைக்க போறோம். இந்த இடத்துல ஒரு சின்னதா ஹோல் கேட்டிருக்காங்க அவங்க. அதனால என்ன பண்றேன்னா, இவங்களுக்கு ஒரு 3 இன்ச்சுக்கு அதாவது நார்மலா அவங்களோட நெக்கோட இறக்கம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, 8 1/2 இன்ச் இருக்குது. 8 1/2 இன்ச்சுன்னா இதுல ஒரு 3 1/2 போயாச்சுன்னா நம்மளுக்கு மீதி 5 இன்ச் இருக்கு. அப்ப 8 1/2 இன்ச்சுக்குள்ள அப்படியே மார்க் பண்ணிருங்க. இதுக்குள்ள மட்டும் தான் அவங்க ஹோல் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அப்ப அதனால இந்த இடத்துல ஒரு திலகம் ஷேப்ல ஒரு ஹோல் மார்க் பண்ணிக்கலாம் நம்ம. இப்ப திலகம் ஷேப்ல சின்னதா தான் ஹோல் கேட்டிருக்காங்க. அதனால அளவா நான் மார்க் பண்ணியிருக்கேன். இல்ல எனக்கு ஹோல் வந்து பெருசா வேணும்னு கேட்டாங்கன்னா, நீங்க கொஞ்சம் இப்படி நல்லா அகட்டி, நல்லா அகலமா கூட நீங்க எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அவங்க வந்து சின்ன ஹோல் தான் கேட்டிருக்காங்க. இப்ப நம்ம அத மார்க் பண்ணியாச்சு. இத கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்ப இந்த பேக் ஓப்பன் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணும்போது நம்ம கட் பண்ணிக்கலாம். ஓகே. இப்ப நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட் எப்படி வெட்டலாங்கிறத பார்க்கலாம். இப்ப ஃப்ரண்ட் பார்ட்லயும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஓப்பன் வரப்போறதில்ல. அந்த ஹூக் வந்து ஃப்ரண்ட்ல வைக்க போறதில்ல. அப்ப அந்த இடத்துலயும் குளோசிங்கா தான் நம்மளுக்கு வேணும். உங்களுக்கு லைனிங் கொஞ்சம் அதிகமா எடுத்து குடுத்துருந்தாங்கன்னா, நீங்க இப்படி இந்த குளோசிங் சைட்ல இருந்தே நீங்க வந்து ஃப்ரண்ட் பார்ட் போட்டு எடுத்துக்கலாம். அப்படி இல்ல எனக்கு துணி லைனிங் வந்து ரொம்ப கம்மியா தான் குடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்க ஓப்பன் சைட்ல கூட எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதை ஜாயின் போட்டுக்கலாம். இப்ப வந்து இதே அளவு பேக் பார்ட் மேல வச்சு, பேக் பார்ட்டோட அளவுலயே நான் எல்லாத்தையும் மார்க் பண்றேன்.
சேம் அதே பேக் பார்ட்டோட அளவுகள தான் நான் மார்க் பண்றேன். ஃப்ரண்ட் நெக்கு, நம்ம சைடுல எல்லாமே அதே அளவு தான். அதே அளவு வச்சு அப்படியே நம்ம ஒரு மேல ஒரு அவுட்லைன் மாரி போட்டுக்கலாம். இப்ப அவுட்லைன் போட்டாச்சு. இப்ப வந்து என்ன பண்றோம்னா, சேம் இதே அளவு இப்படி எல்லாமே மார்க் பண்ணி எடுத்தாச்சு நம்ம. இப்போ ஃப்ரண்ட் பார்ட்ல நம்ம எப்பவுமே வந்து ஃப்ரண்ட் தட்டு கொஞ்சம் உள்ள நம்ம குறைச்சு வெட்டுவோம் இல்லையா? அதே மாரி இந்த இடத்துல கொஞ்சமா உள்ள அப்படியே மார்க் பண்ணிக்கங்க. மார்க் பண்ணியாச்சு. நெக்கு சேம் இதே அளவு தான் நம்மளுக்கு. இதுல எந்த ஆல்ட்ரேஷனும் கிடையாது. நெக்கு சேம் இதே 3 1/2 இன்ச் தான் ஃப்ரண்ட்லயும் வைக்க போறேன். உடனே அடுத்தது எப்பயும் போல நாம அந்த ஃப்ரண்ட் டாட்டு, செஸ்ட்டோட அண்டர் பஸ்ட்டோட லென்த் இது எல்லாமே நம்ம எப்பயும் போல தான் எடுக்க போறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, உங்களோட டாட்டோட அளவு எங்க இருக்குன்னு பார்க்கலாம். டாட்டோட லென்த் வந்து இந்த அளவு ப்ளவுஸ்ல இருக்கிற அளவே தான். மத்த எல்லாமே இதுல இருக்கிற அளவு தான் எடுக்க போறோம். டாட் லென்த் வந்து 10 இன்ச்ல இருக்கு. ஸோ நம்ம அதே 10 இன்ச்சு இங்கிருந்து எடுத்துக்கலாம். அடுத்தது இந்த டாட்டோட லென்த். அண்டர் பஸ்ட் லென்த் வந்து இவங்களுது இந்த டாட்டுக்கு கீழ எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. இந்த டாட்ல இருந்து கீழ பட்டி வரைக்கும் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. 3 இன்ச் இருக்கு. அப்போ ஒரு 1/2 இன்ச் சேர்த்து 3 1/2 இன்ச்சா மார்க் பண்ணிக்கலாம். இப்ப இந்த 2 மார்க்லயும் ஒரு லைன் மார்க் பண்ணிக்கலாம். இங்க ஒரு லைனு. அடுத்தது இந்த 10 இன்ச்ல அந்த டாட்டோட இதுல வந்து ஒரு லைன் மார்க் பண்ணிக்கலாம். இப்ப இவங்களுக்கு வந்து சென்டர் டாட் எந்த இடத்துல வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களது வந்து பேக் பார்ட்ல வந்து நம்மளுக்கு ஹிப்போட அளவு இருந்தது வந்து 7 இன்ச்சுக்கு மேல ஒரு புள்ளி இருந்தது. 7 இன்ச்சுக்கு மேல ஒரு புள்ளி இருக்கு இல்லையா? அதுல பாதி. அப்போ 3 1/2 இன்ச்சு. 3 1/2 இன்ச்சு நம்ம இங்க மார்க் பண்ணிக்கலாம். அதே 3 1/2 இன்ச்சு இங்க மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு லைன் போட்டுக்குங்க. இவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, 1 1/2 இன்ச்ல டாட் பிடிக்க போறோம். 1 1/2 இன்ச்ல டாட் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இங்க இது எவ்வளோ லென்த் இருக்கோ, சேம் அதே லென்த் தான் இந்த பக்கம் நம்ம எடுக்க போறோம். 3 1/2 இன்ச் இருக்கு. இங்கேயும் சேம் அதே 3 1/2 இன்ச் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது கீழ இருந்து எப்பயும் போல 2 இன்ச் 2 1/4 இன்ச் நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து உங்களுக்கு 2 1/4 இன்ச் எடுக்கிறேன். இந்த லைன்ல இருந்து 2 1/4 இன்ச் மார்க் பண்ணிட்டு, இப்படியே அந்த ரவுண்ட் வந்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே. இப்ப இதுல ஒரு லைன் மார்க் பண்ணிக்கலாம். நாம இவங்களுக்கு வந்து செஸ்ட் கால்குலேஷன் எதுவுமே நம்ம போடல. ஏன்னா, அவங்க அளவு ப்ளவுஸ்ல இருக்கிற அளவு அப்படியே வைக்க சொன்னதுனால, அவங்க அளவு ப்ளவுஸ்ல வந்து 1 1/2 இன்ச் டாட் இருக்கு. சேம் அதே 1 1/2 இன்ச் டாட் நான் இதுல வச்சிருக்கேன் நானு. அடுத்தது இங்க எவ்வளவு இருக்குன்னு பார்த்துக்கலாம். இந்த லைன்ல இருந்து இது வரைக்கும் 3 இன்ச் இருக்கு. அப்போ நம்மளுக்கு ஃபினிஷிங்ல வந்து 2 1/4 இன்ச் கிடைக்கும். இப்ப இந்த 2 1/4 இன்ச்சுன்னா, இவங்களுது வந்து 7 இன்ச்சு இடுப்போட சுற்றளவு இருக்கு. அப்ப இந்த 2 1/4 இன்ச்சு இதுல மைனஸ் பண்ணா நம்மளுக்கு வர்றது இந்த சைடு வர்ற அளவு. ஓகேங்களா? இப்ப இவங்களுக்கு வந்து எவ்வளவு வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்ப 7ல 2 1/4 போச்சுன்னா, நம்மளுக்கு 4 1/4 இன்ச்சு இந்த சைடுல வரும். ஓகேங்களா? இப்ப இந்த சைடுல இருந்து இந்த லென்த் எவ்வளவு எடுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து ஒரு 2 1/2 இன்ச்சுக்கு நம்ம வச்சுக்கலாம் போதும். இது ஏன்னா போட் நெக்குங்கிறதுனால இந்த இடமே வந்து நம்மளுக்கு கம்மியா தான் இருக்கும். அதனால நான் 2 1/2 இன்ச் மட்டும் தான் எடுக்கிறேன். இப்போ பேலன்ஸ் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. 4 1/2 இன்ச் இருக்கு. இப்போ அந்த 4 1/2 இன்ச் தான் இங்க வரப்போகுது நம்மளுக்கு. 4 1/2 இன்ச்ல ஒரு மார்க் பண்ணிட்டு, இந்த 4 1/4 இன்ச்ச இந்த மார்க்கிங்ல தான் நம்ம மார்க் பண்ண போறோம். ஓகேங்களா? இப்போ இதுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இந்த லைன் இந்த லைனும் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இங்க சைடுல ஸ்டிச்சிங்க்காக ஒரு 1 1/2 இன்ச் விட்டுக்கலாம். அதே மாரி மேலேயும் 1 1/2 இன்ச் வச்சு இதுக்கும் லைன் மார்க் பண்ணிக்கோங்க.
அடுத்தது இங்க 4 எடுத்திருக்கோம் இல்லையா? இங்க வந்து 4 வச்சா போதும். 1/2 இன்ச் கம்மி பண்ணி வச்சுக்கலாம். வச்சு லைன் இப்படி மார்க் பண்ணிருங்க. அடுத்தது இதுல நம்ம இந்த டாட் பிடிக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த கேப்ல வந்து சரி பாதியா பிரிச்சு அதுலருந்து நம்ம டாட் எடுப்போம். இப்ப அப்படி எடுக்க முடியாது. ஏன்னா இந்த இடத்துல வந்து லென்த் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா கழுத்து ரொம்ப மேல வச்சிருப்போம். இந்த பக்கம் கிராஸா வச்சு இங்க லைன் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த சென்டர்ல வந்து நம்ம எப்பவும் போல 1 1/4 இன்ச். 1 1/4 வச்சு இங்க ஒரு டாட் மார்க் பண்ணிக்கங்க. இந்த கேப் 1 1/2, இந்த கேப் 1 1/4. இது வந்து நான் ரொம்ப ஸ்பீடா போற மாரி இருக்கும். ஏன்னா இது நார்மலா ஃப்ரண்ட் பார்ட் எப்படி நம்ம கட் பண்ணுவோமோ, சேம் அதே மெத்தட்ல தான் கட் பண்ணியிருக்கோம். இத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப இந்த 3 டாட்லயும் நீடில் மார்க் போட்டு நம்ம அடையாளப்படுத்திக்கலாம். இந்த ஃப்ரண்ட் பார்ட்டோட கட்டிங் வந்து உங்களுக்கு நான் இதுல எதுவுமே அதிகமா சொல்லல. ஏன்னா இது எப்பயும் போல நம்ம நார்மலா எப்படி மார்க் பண்றோமோ, சேம் அதே மெத்தட் தான் ஃப்ரண்ட் பார்ட்ல கப் டாட்டு, அதோட ஹைட்டு, அடுத்தது லென்த், அண்டர் பஸ்ட் லென்த் இது எல்லாமே வந்து எப்பயும் போல தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த சைடுல மட்டும் இந்த டாட் 3 டாட் மார்க் பண்ற இடத்துல இந்த சைடுல மட்டும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இங்க சரி பாதியா எடுத்து பிரிப்போம் நம்ம எப்பவுமே. அப்படி பிரிக்காம, இத என்ன பண்ணியிருக்கோம்னா, இங்க கிராஸ்ல நம்ம எப்பவும் வைக்கிற 1 1/2 இன்ச்சு, இங்கிருந்து 1 1/4 இன்ச் அப்படி மட்டும் வச்சிருக்கேன். ஏன்னா இது ரொம்ப லாங்கா இருக்கிறதுனால, இது சென்டர் எடுத்தோம்னா இவ்வளோ லாங் போகும். அதனால அப்படி எடுக்காம இங்கிருந்து 1 1/2, இங்கிருந்து 1 1/4 எப்பயும் நம்ம மார்க் பண்றத மார்க் பண்ணியிருக்கோம். நீங்க ஃப்ரண்ட் பார்ட் எல்லாமே நம்ம எப்பயும் போடுற மாரி கால்குலேஷன் போட்டு கூட நீங்க வெட்டிக்கங்க. இப்ப இந்த இடத்த நம்ம வந்து கட் பண்ணவே ஓப்பன் பண்ண போறதில்ல. ஏன்னா இது ஃப்ரண்ட் ஹூக் வராது. பேக் ஹூக் தான் கேட்டிருக்காங்க அவங்க. சிசர் கட் குடுக்குற இடத்துல எல்லாமே நம்ம கரெக்ட்டா சிசர் கட் குடுத்துரலாம். இப்ப நம்ம ஸ்லீவ் எப்படி வெட்டலாங்கிறது பார்க்கலாம். இப்ப ஸ்லீவ் பார்ட் நானு டீட்டெயில்டாவே சொல்லிடுறேன். ஏன்னா, நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் வந்திருக்கு. இப்போ ஸ்லீவ் மட்டும் இன்னொரு டைம் தெளிவா சொல்லிக் குடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அதனால ஸ்லீவ் மட்டும் இப்ப கொஞ்சம் பேக் பார்ட்டும், ஸ்லீவ் மட்டும் இந்த வீடியோல நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணி நான் போட்டிருக்கேன். ஃப்ரண்ட் பார்ட் ஆஸ் யூசுவல் எப்பவும் போடுற மாரி தான். அதனால அது எக்ஸ்ட்ராவா டைம் எடுக்க வேண்டாங்கிறனால அத நான் டீட்டெயில்டா போடல. இங்க வந்து ஸ்லீவ் வெட்டும்போது எப்பயும் போல தான் நம்மளுக்கு. கீழ அந்த ஏத்தி இந்த ஏத்தி இருக்கிறத இந்த கரை பாகத்தெல்லாம் கட் பண்றதுக்காக ஒரு லைன் மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது அடிச்சு திருப்புறதுக்காக ஒரு 1/2 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்ப வந்து இவங்களோட ஸ்லீவோட லென்த் வந்து 10 இன்ச்சு. ஸ்லீவ் ரவுண்ட் வந்து 10 1/2 இன்ச்சு. ஓகேங்களா? இப்ப ஸ்லீவ் லென்த் வந்து 10 இன்ச் அப்படிங்கிறதுனால, சேம் அதே 10 இன்ச் வச்சோம்னா ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு 1/2 இன்ச் கம்மியாயிரும். அதனால ஷோல்டர் ஜாயின் பண்றதுக்காக ஒரு 1/2 இன்ச் சேர்த்தி 10 1/2 இன்ச்சா நான் மார்க் பண்றேன். அவங்க இந்த டவுட் தான் கேட்டிருந்தாங்க. 10 இன்ச் ஸ்லீவுக்கு எதுக்கு 10 1/2 இன்ச் வைக்கிறீங்கன்னு கேட்டிருந்தாங்க. கீழ ஆல்ரெடி 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கீங்களான்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து அடிச்சு திருப்புறதுக்காக விட்டுருக்கிறது அந்த 1/2 இன்ச்சு. மேல விடுற 1/2 இன்ச் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்றதுக்காக. மொத்தமா நம்மளுக்கு 1 இன்ச் எக்ஸ்ட்ரா வரும். இப்ப 10 1/2 இன்ச் இங்க மார்க் பண்ணியாச்சு. இந்த 10 1/2 இன்ச்ல நம்ம இங்க ஒரு லைன் மார்க் பண்ணிக்கலாம். இப்ப இந்த அண்டர் ஆர்மோட லென்த் எவ்வளவு எடுக்கிறது? அண்டர் ஆர்மோட லென்த் எப்படி எடுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களோட ஆர்ம் ஹோலோட சுற்றளவு வந்து 8 1/4 இன்ச். 8 1/4ல 1 இன்ச் மைனஸ் பண்ணிருங்க. இந்த 1 இன்ச் மைனஸ் பண்ணா நம்மளுக்கு வர்றது 7 1/4 இன்ச். இந்த 7 1/4 இன்ச்ங்கிறது அண்டர் ஆர்மோட சுற்றளவு. இப்ப இதையும் பாதியா பிரிச்சுருங்க. 7 1/4 பாதியா பிரிக்கும்போது 3 1/2க்கு மேல ஒரு புள்ளி வரும். அந்த 3 1/2க்கு மேல ஒரு புள்ளி வர்றது தான் வந்து அண்டர் ஆர்மோட உயரம். அடிங்கையோட உயரம் வந்து 3 1/2 இன்ச்சுக்கு மேல ஒரு புள்ளி. அந்த 7 1/4 2ஆ பிரிச்சிருக்கோம். இப்ப இந்த இடத்துல ஒரு லைன் மார்க் பண்ணிக்கங்க.
இந்த இடத்துல ஒரு லைன் மார்க் பண்ணதுக்கு அப்புறமா இந்த அண்டர் ஆர்மோட சுற்றளவு எவ்வளவு எடுத்திருந்தோம்னா 8.25 மைனஸ் 1 இன்ச்சு அந்த 7.25 வந்தது இல்லையா, அதுதான் அண்டர் ஆர்மோட சுற்றளவு. அவங்க என்ன டவுட் கேட்டிருக்காங்கன்னா, அண்டர் ஆர்மோட சுற்றளவு 7.25 தான் வைக்கிறீங்க, ஆர்ம் ஹோலோட சுற்றளவு 8.25 அதுல எப்படி வரும்னு கேட்டிருக்காங்க. அது உங்களுக்கு இப்ப எக்ஸ்பிளைன் பண்றேன் நானு. இப்ப மேல இங்க எப்பவும் போல 1.5 இன்ச்சு தான். இது எல்லாத்துக்குமே ஒரே அளவு தான் அந்த 7.5 இன்ச்சு. இதுல வந்து நம்ம ஒரு லைன் மார்க் பண்ணிக்கலாம். இந்த லைனை 4ஆ பிரிச்சு தான் அந்த கர்வ் வந்து ஈஸியா வரையறது எப்படின்னு நான் சொல்லி கொடுத்திருந்தேன். அது இன்னொரு டைம் நான் சொல்லிடுறேன். இந்த லைன்ல இருந்து தான் இந்த 1.5 இன்ச்ல இருந்து இந்த ஆர்ம் ஹோல் சுற்றளவு வரைக்கும் போட்டிருக்கிற லைன்ல இருக்கிறது தான் நம்ம 2ஆ பிரிக்கிறோம். 7 இன்ச் இருக்குது. 3.5 இன்ச் மார்க் பண்ணிக்கிங்க. 3ல பாதி 1.25. அடுத்தது இங்கேயும் அதே 1.25 வைக்கிறோம். ஓகேங்களா? இப்ப இந்த ஃபர்ஸ்ட் போட்டிருக்கிற இந்த ஆர்ம் ஹோல் கிட்ட இருந்து வர ஃபர்ஸ்ட் லைன்ல மேல 1/4 இன்ச்சு. இந்த ஆர்ம் ஹோல் சுற்றளவு மார்க் பண்ணியிருக்கிற இடத்துல இருந்து வர்ற மார்க்ல கீழே 1/4 இன்ச்சு. 1/4 இன்ச்சு விட்டா போதுமான்னு ஒருத்தவங்க கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க. நம்ம அண்டர் ஆர்மோட லென்த் நம்ம கரெக்டா இறக்குறதுனால அந்த 1/4 இன்ச் ஓகே தான். அதுல உங்களுக்கு எங்கேயும் துணியை தூக்கிட்டு வராது. இப்ப இந்த 1.5 இன்ச்ல இருந்து இந்த மேல இருக்கிற 1/4 இன்ச் டச் பண்ணிட்டு, அடுத்து இந்த சென்டர் மார்க் இருக்கு இல்லையா, இந்த சென்டர்ல கரெக்டா இந்த இடத்துல இப்படி வரணும். இந்த 1/4 இன்ச்ல டச் பண்ணி இந்த சென்டர்ல கரெக்டா வந்து, அடுத்தது கீழே இந்த 1/4 இன்ச்ல போய் நம்ம அடுத்தது இங்க இந்த அண்டர் ஆர்மோட சுற்றளவு கிட்ட. இப்போ உங்களுக்கு வளைவு கரெக்டா அந்த ஆர்ம் ஹோலோட வளைவு வந்து அழகா வந்துரும். இப்படிதான் மார்க் பண்ணணும். அடுத்த லைன் கீழ அந்த 2 பீஸ் மட்டும் எடுத்து ஃப்ரண்ட் தட்டு வெட்டுறோம் இல்லையா, அந்த ஃப்ரண்ட் தட்டு வெட்டுறதுக்கு என்ன பண்றோம்னா, இந்த சென்டர்ல இருந்து 1/4 இன்ச் கீழ இறக்கிக்கங்க. அடுத்தது இந்த மார்க்கிங்ல இருந்து மறுபடியும் ஒரு 1/4 இன்ச் கீழ இறக்கிர்றோம். இறக்கிட்டு இந்த இடத்துல இருந்து அப்படியே இந்த ஷேப்ல இப்படி உள்ள அண்டர் ஆர்ம் வெட்டுறதுக்காக சரி உள்ள ஃப்ரண்ட் தட் வெட்டுறதுக்காக நம்ம லைட்டா கீழ இறக்கி வெட்டிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது கீழ கையோட சுற்றளவு. 10.5 இன்ச் இருக்கும்போது இவங்களோட கையோட சுற்றளவு வந்து 5.25 இன்ச். 5.25 இன்ச்ல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸ்டிச்சிங்க்காக ஒரு 1.5 இன்ச். இங்கேயும் ஸ்டிச்சிங்க்காக 1.5 இன்ச் வச்சுக்கிறேன். இப்ப இந்த 2 லைனையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு வீடியோல நான் கிளியரா சொல்லியிருந்தேன் நானு. இந்த மாரி எல்போ ஸ்லீவ் எடுக்கும்போது இப்படி ஸ்ட்ரெயிட் லைன் போடாம பென் ஸ்கேல் வச்சு நம்ம லைட்டா பெண்ட் எடுத்து போட்டோம்னா இன்னும் அழகா இருக்கும்னு சொல்லியிருக்கேன். நீங்க அதே மாரி பென் ஸ்கேல் வச்சு ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப வந்து இத நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஓகே. இப்ப வந்து நம்ம வெட்டியாச்சு. இந்த சிசர் கட் குடுக்குற இடத்துல எல்லாமே நம்ம சிசர் கட் குடுத்து எடுத்துடலாம். இப்ப ஃப்ரண்ட் தட்டு வெட்டி எடுக்கும்போது, ஒரு டைம்க்கு 2 டைம் செக் பண்ணிக்கங்க. 2 துணி மட்டும் தான் எடுத்து வெட்டணும். இல்ல உங்களுக்கு அப்படி 2 துணி எடுத்து எனக்கு வெட்டினா எப்படி ஏமாந்துருது, கீழ இருக்கிற துணி வந்துருது அப்படின்னா, இந்த ஸ்லீவ் வந்து இப்படி 2ஆ பிரிச்சுக்குங்க. பிரிச்சுட்டு, கரெக்ட்டா அந்த ஃப்ரண்ட் தட் மட்டும் ஒரு சைடுல மட்டும் வெட்டி எடுத்துக்கலாம். மார்க் பண்ண சைடுல நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஃப்ரண்ட் தட்டுன்னு அடையாளப்படுத்துறதுக்காக ஒரு சிசர் கட் இங்க குடுத்துரலாம். இப்போ ஸ்லீவோட கட்டிங் இவ்வளோதான். இப்போ உங்களுக்கு பட்டி எப்படி வெட்டலாங்கிறத பார்க்கலாம். பேலன்ஸ் இருக்கிற கிளாத்ல வந்து நம்ம பட்டி எப்படி வெட்டலாங்கிறத பார்க்கலாம். இப்ப இந்த துணி வந்து அவங்க தாராளமாவே லைனிங் இருக்கிறதுனால, நான் வந்து இந்த பட்டி பீஸும் நான் ஜாயிண்ட்ல தான் போடப் போறேன். ஓப்பன் சைடுல இல்லாம ஜாயிண்ட் சைடுல தான் போடப் போறேன். ஃபர்ஸ்ட் இங்க ஒரு லைன் மார்க் பண்ணிக்கலாம். கீழ அடிச்சு திருப்புறதுக்காக ஒரு லைன். அடுத்தது இந்த ஃப்ரண்ட் பார்ட்ல வந்து நம்ம எவ்வளவு விட்டுருக்கோங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாரி நம்ம எடுத்துக்கலாம். இப்ப வந்து இந்த பட்டன் பீஸ் சைடுல இருந்து இந்த ஃபர்ஸ்ட் சிசர் கட் வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 3 இன்ச் இருக்கு. சேம் அதே 3 இன்ச் நான் இங்க வைக்கிறேன். அடுத்தது இந்த சிசர் கட்ல இருந்து சைடுல ஜாயிண்ட் வரைக்கும் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. 4.5 இன்ச் இருக்கு. சேம் அதே 4.5 இன்ச் நான் இங்க வைக்கிறேன். அடுத்தது இங்க எக்ஸ்ட்ராவா நம்ம ஸ்டிச் பண்றதுக்காக 1.5 இன்ச் விட்டுருக்கோம். அதே 1.5 இன்ச். இப்ப இந்த 3 இடத்துலயும் நம்ம லைன் மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ லைன் மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் நம்மளுக்கு. அந்த டிஃபர் ஆகுற இது மட்டும் தான் நம்ம அந்த 2 அளவு மட்டும் தான் நம்ம சைடுல மட்டும் தான் எடுக்க போறோம். அத வச்சு தான் நம்ம பட்டி எப்பவுமே நம்ம கட் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப இந்த 2 சைடுல வந்து இந்த சிசர் கட்டும் நேரா வச்சுட்டு, நீங்க இப்ப இத வந்து அளந்து பார்த்துருங்க. ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் எவ்வளோ டிஃபர் ஆகுதுன்னு பாருங்க. கீழ இருக்கிற அளவு நம்மளுக்கு தேவையில்ல. ஃபினிஷிங் கோடு போட்டிருக்கோம் இல்லையா? அதிலிருந்து. இப்ப இங்கிருந்து பார்த்தீங்கன்னா 2 1/2 இன்ச் இருக்கு. அடுத்தது இந்த லாஸ்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச் இருக்கு. இப்ப இந்த 2 அளவு மட்டும் நம்மளுக்கு போதுமானது. இப்ப இந்த ஃபர்ஸ்ட் லைன்ல நம்மளுக்கு 3 இன்ச் இருந்துச்சு இல்லையா? அந்த 3 இன்ச் அப்படியே மார்க் பண்ணிக்கங்க. 3 இன்ச் நான் எங்கிருந்து மார்க் பண்றேன்னா, இந்த லைன் அடிச்சு திருப்புறதுக்காக லைன் போட்டிருக்கோம் இல்லையா? அந்த இடத்துல இருந்து. அடுத்தது இங்க 2 1/2 இன்ச் இருந்தது. சேம் அதே 2 1/2 மார்க் பண்றோம். எப்பயும் போல தான் இந்த ஃபர்ஸ்ட் லைன்ல எவ்வளவு இருக்கோ, அதில விட ஒரு 1/4 இன்ச் கம்மி பண்ணி இந்த பக்கம் மார்க் பண்ண போறோம். 2 1/4 இன்ச். அடுத்தது இங்க ஒரு 1/2 இன்ச் கம்மி பண்ணி 1 1/4 இன்ச் இங்க மார்க் பண்றோம். இதுல வந்து ஒரு லைன் மார்க் பண்ணிக்கலாம். லைன் மார்க் பண்ணியாச்சு. இங்க வந்து ஷோல்டர் அந்த சாரி பட்டி ஜாயின் பண்றதுக்காக 1/2 இன்ச் சேர்த்து வச்சுக்கிறோம். இந்த எல்லா மார்க்லயுமே 1/2 இன்ச் சேர்த்து மார்க் பண்ணிட்டு, நாம முதல்ல லைன் போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் மார்க் பண்ணியாச்சு. இந்த சைடுல வந்து நம்ம 2 1/2 இன்ச் தான் எடுத்தோம். நம்ம 2 1/2 இன்ச் தான் எடுக்கணுமான்னு கேட்டா 3 இன்ச் தாராளமாவே எடுத்துக்கலாம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு. உங்களுக்கு எந்த டவுட்டா இருந்தாலும் அந்த நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு உடனுக்குடனே நான் கிளியர் பண்ணி தரோம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நெறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு வீடியோலயும் நான் சொல்லிட்டே இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. தேங்க் யூ.